இந்த அண்ணாமலை வந்து ஒரு மெச்சூரிட்டி இல்லாமல் கூட்டணி குறித்து நாங்கள் என்ன செய்யணும், மறுபரிசீலனை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு எங்களை வந்து அகில இந்திய தலைவர்கள் தள்ள மாட்டாங்க. ஏன்னா அவங்க நல்லா இருக்காங்க. எங்கிட்ட அகில இந்திய அளவில் வந்து பார்த்திங்கன்னா திரு அமித்ஷாவும் திரு நட்டாவும் அதே போல் பிரதமர் மோடி அவர்களும் எங்கள் கட்சியோடு நல்லா இருக்காங்க, எங்கள் தலைவரும் நல்லா இருக்காங்க. ஆனால் இந்த அண்ணாமலை வந்து ஒரு மெச்சூரிட்டி இல்லாமல் இந்த மாதிரி தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற சூழ்நிலையில் வந்து இந்த கருத்துக்கள் வரும்போது இதற்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டியது ஒரு டெல்லியில் இருக்கின்ற பிஜேபி தலைவருடைய ஒரு கடமையாக இருக்கும். அதுதான் நான் இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல் வந்து வேற கேள்வி கேளுங்க. ஏப்ரல் 26ஆம் தேதி திரு எடப்பாடி பழனிசாமி நீங்க உட்பட எல்லாருமே டெல்லிக்கு போனீங்க, அமித்ஷா அவர்களை பார்த்தீங்க, திரு அண்ணாமலையும் அந்த சந்திப்புல இருந்தாரு. அதற்கு முன்னதாக இருவேறு கருத்துக்கள் இருந்தது, கருத்து முரண்பாடுகள் இருந்தது. அந்த சந்திப்புக்கு பிறகு சமரசமாயிடும் எதிர்பார்க்கப்பட்ட போது மீண்டும் இந்த மாதிரி பேசுறதை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க? அதுதாங்க இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இப்போ அங்க வந்து ஒன்றும் சமரசம் ஒன்றும் பண்ணலாங்க, புரியுதுங்களா? இல்லை, ஒரு பொதுச் செயலாளர் அடிப்படையில் மரியாதை நிமித்தமாக வந்து ஆனால் எடப்பாடியார் கழக பொதுச்செயலாளர் சந்திக்க போனார். ஸோ அந்த நேரத்தில் வந்து அவரும் வந்தார், பிஜேபி லீடரும் இருந்தார் அவர். அதனால் இது ஒன்றும் பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து பிரச்சனை வந்து யார் உருவாக்குறாங்க அதான் முக்கியம். நாங்கள் எதாவது பேசுகிறோமா? எங்கள் தரப்புலேருந்து பிஜேபி விமர்சனம் பண்ணுறதில்லை. ஆனால் எங்கள் கட்சியை வந்து சீண்டு போகுதான் கூட்டணி குறித்து நாங்கள் என்ன செய்யணும், மறுபரிசீலனை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு எங்களை வந்து அகில இந்திய தலைவர்கள் தள்ள மாட்டாங்க. ஏன்னா அவங்க நல்லா இருக்காங்க. எங்கிட்ட செய்திகளை பார்க்க வேண்டுமா? டிஎன் வாய்ஸ் வியூ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.